Renault Duster 2026 ஓட பிரைஸ் வந்தாச்சு. யாரும் எதிர்பார்க்காத பிரைஸ்ல ஒரு SUV. Duster இன்னைக்கு பவர்லயும் ஃபீச்சர்ஸ்லயும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணதில்லை. அது மட்டும் இல்லாம 4 வருஷத்துக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்திருக்காங்க. So, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Renault Duster 2026 காரோட பிரைஸை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கும் அவங்க ஒவ்வொரு பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். அதோட மட்டும் இல்லாம கார் எந்த மாதிரி இருக்கு, ஃபீச்சர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப டீடைலாவே பார்க்க போறோம். ஆல்ரெடி மார்க்கெட்ல நிறைய SUV இருக்கிறப்போ இந்த நியூ SUV எப்படி இருக்குங்கிறத பத்தி ஒரு அவுட்லைன் தான் இந்த வீடியோ. So, welcome to Boss Solar Daily Tamil. நான் மோகனராணி. இப்போ இந்தியன் மார்க்கெட்ல கரண்டா ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிறது இந்த SUV தான். ஆல்ரெடி கிரியேட்டா, செல்டோஸ்னு நிறைய SUV ஆப்ஷன்ஸ்ல இருக்கிற நேரத்துல இப்போ Renault Dusterோட SUV மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுது. ஆனா இது ஒண்ணு புதுசா என்ட்ரி ஆகல. SUVனா எப்படி இருக்கணும்னு ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்ததே இந்த பிராண்ட் தான். எல்லா ரோட்டுக்கும் ஏத்த மாதிரி கான்ஃபிடென்ட்டா போற ஒரு கார் தான் Duster. அந்த வகையில இப்போ SUV-யா இந்த 2026ல உள்ள மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ரி ஆக போகுது. இதோட ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்கு, பிரைஸ் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்டீரியர் டிசைனை பத்தி பார்க்கறப்போ இப்போ மார்க்கெட்ல இருக்கிற எல்லா SUV-மே கிட்டத்தட்ட ஒரே ஃபீச்சர்ஸ் மாதிரி தான் இருக்கும். பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட டிசைன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி தான் Duster நம்ம பார்க்கறப்போ இதுல ஃப்ரண்ட் டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்ரைட்டா இருக்கும். ஸோ ஒரு ஸ்ட்ராங் ரோட் பிரசன்ஸ் கொடுக்கும். ஃபிளாட் போனட் இருக்கு. இது ஆஃப் ரோடுக்கு கொஞ்சம் விசிபிலிட்டி யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிரெயின்ல Duster நேம் இருக்கு. ஸோ பிராண்டை விட ப்ராடக்ட்டை ஹைலைட் பண்ணி காமிச்சு. பம்பர் டிசைன் பாத்தீங்கன்னா ஹெவி கிளாடிங் பிளஸ் கிட் பிளேட் இருக்கு. சோ இது வெறும் லுக்குக்கு மட்டும் இல்ல, ரஃப் ரோட்ல ஓட்டினாலும் லைக் இந்த கரடுமுரடான ரோட்ல நம்ம ஓட்டினாலுமே ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷனை கொடுக்குது. சைட் ப்ரொஃபைல் நீங்க பாத்தீங்கன்னா பாக்ஸி ஷேப்பை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சோ இது இன்டீரியர் ஸ்பேஸுக்குமே இம்ப்ரூவ் பண்ற மாதிரி. நெக்ஸ்ட் வீல் ஆர்ச்சஸ் பாத்தீங்கன்னா பிக்கா இருக்கு. 18 இன்ச் அலாய் வீல்ஸை யூஸ் பண்ணிருக்காங்க. ரியர் சைட் பாத்தீங்கன்னா வெர்டிகல் டெயில் கேட் இருக்கு. சோ லக்கேஜ் லோடிங்க்குலாம் ரொம்ப ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்லாம LED லைட் பார் யூஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு மாடர்ன் ஃபீலை கொடுக்கும். சோ ஓவராலா வெளிய இருந்து இந்த காரை பாக்குறப்போ ஒரு bold SUV லுக் அது கொடுக்குது. நெக்ஸ்ட் மூவிங் டு தி இன்டீரியர், ஓல்ட் Duster கார்ல பேசிக் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கும். கம்பேர்ட் டு ஓல்ட் ஒன், இப்போ நியூவா லான்ச் பண்ணிருக்கக்கூடிய இந்த கார்ல எல்லா ஃபீச்சர்ஸுமே அப்கிரேடட் தான். நீங்க டிரைவர் சீட்டை நீங்க பார்க்கறப்போ ஃபர்ஸ்ட் திங் நீங்க நோட் பண்றது என்னன்னா டேஷ்போர்ட் ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். ஹரிசாண்டல் டிசைன் யூஸ் பண்ணிருக்காங்க. சோ கேபின் ரொம்ப கிளீனா இருக்குது. அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டன்ட்டா விசிபிலிட்டி ரொம்ப கிளியரா கொடுக்குது. சோ டச் ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐ லெவல்ல இருக்கு. சோ அதனால டிரைவ் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. ஃபோக்கஸ் ஃபுல்லா ரோட் மேல தான் இருக்கும். உள்ள யூஸ் பண்ணிருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சா இருக்கு. சாஃப்ட் டச் எலிமெண்ட்ஸ் பிளஸ் டெக்ஸ்சர்டு ஃபினிஷ் யூஸ் பண்ணிருக்காங்க. சோ இது ஓவராலா ஒரு பிரீமியம் டச்சை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம பிளாக் தீம் யூஸ் பண்ணிருக்கறனால ரொம்ப கிளீனா ஸ்போர்ட்டி லுக் கொடுக்குது. ஏசி வென்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா சங்கி அண்ட் போல்ட் டிசைன் யூஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா சென்டர் கன்சோல்ல ஒரு பிசிக்கல் பட்டன் இருக்கு. அதுல நீங்க டிரைவர் மோட நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா உங்களால கம்ஃபர்டபுளா ஓட்ட முடியும். சிட்டி டிராஃபிக்லயும் ஓட்ட முடியும், ஹை டெரெயின் மாதிரி ஏரியாலயும் உங்களால கம்ஃபர்டபுளா வண்டியை ஓட்ட முடியும். சோ டிரைவிங் டைம்ல பார்க்காமலே உங்க வண்டியை நீங்க ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சோ ஓவராலா பார்த்தா இந்த இன்டீரியர் லுக்ல வெறும் டிரைவருக்கு மட்டும் கிடையாது, ஃபேமிலியும் கம்ஃபர்டபுளா உட்கார்ந்து டிராவல் பண்ற மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்காங்க. அதர் ஃபீச்சர்ஸ் நம்ம பார்க்கறப்போ இந்த கார்ல பேனோராமிக் சன்ரூஃப் இருக்கு. சோ நைட் டைம்ல நீங்க டிரைவ் பண்றீங்க அப்படின்னா ஸ்கை வியூல ரொம்ப அழகா தெரியும். அது மட்டும் இல்லாம டுவல் ஜோன் கிளைமேட், 10 இன்ச் டச் ஸ்கிரீனும் இருக்கு. சோ உங்களுக்கு நேவிகேஷன், மியூசிக் எல்லாமே அந்த டச் ஸ்கிரீன்ல ஈஸியா உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி இங்க வயர்லெஸ் ஆப்பிள் கார்ப்ளே இருக்கு. சோ கேபிள் எல்லாமே உங்க டிவைசஸை நீங்க ஈஸியா கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கலாம். சோ வயர்லெஸ் சார்ஜிங்னால கீலெஸ் என்ட்ரி அண்ட் புஷ் ஸ்டார்ட் தான். சோ ஓவரால் அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கறப்போ ஒரு லக்ஸரி ஃபீல் கொடுத்தாலும் டெய்லி ஓட்டுறதுக்கும் இது ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா இன்ஜினை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த நியூ Renault Duster ஒரு 3 இன்ஜினோட வந்திருக்கு. 1 லிட்டர் டர்போ இன்ஜின், 1.3 லிட்டர் டர்போ இன்ஜின் and 1.8 hybrid engine. First இந்த 1 liter turbo engine பத்தி பார்ப்போம். இந்த 1 liter turbo engine நீங்க தினமும் வண்டி யூஸ் பண்றீங்க, அதுவும் ஆபீஸ்க்கெல்லாம் போறீங்க, தினமும் உங்களுக்கு காரோட யூசேஜ் இருக்கு அப்படின்னா சிட்டி டிராஃபிக்கு இந்த என்ஜின் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஏன்னா இந்த இன்ஜின் வந்து லைட் வெயிட், ஸ்மூத் பிக்கப், ஈஸி ஹேண்ட்லிங் இன் டிராஃபிக் அண்ட் சிட்டி கண்டிஷன்ஸ்க்கு ஒரு பெட்டர் மைலேஜ் கொடுக்குது. இந்த இன்ஜின் பார்க்கறப்ப பவர் ரொம்ப அக்ரெசிவா இருக்காது. பட் சிட்டி டிராஃபிக்கு இந்த மாதிரி பவர் தான் நமக்கு தேவைப்படும். ஏன்னா சிட்டிலலாம் சடன் ஆக்சலரேஷன் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு ஸ்மூத்தா ஸ்ட்ரெஸ் இல்லாம வண்டி ஓட்டணும். ஸோ அந்த மாதிரி பர்சன் இந்த இன்ஜினை ப்ரிஃபர் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1.3 லிட்டர் டர்போ இன்ஜின். இந்த இன்ஜின் யாருக்கு பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பெர்ஃபார்மன்ஸ் லவர்ஸ் சாய்ஸ் தான். நான் கார் தினமும்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், டிராவல் பண்ணும்போது மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். எஸ்பெஷலி இந்த வீக்கெண்ட்ல நான் லாங் டிரைவ் போறேன், அது மட்டும் இல்லாம ஹைவேஸ்ல தான் அதிகமா போற பர்சனா இருந்தீங்கன்னா இந்த இன்ஜின் டைப் உங்களுக்கு சூட் ஆகும். இந்த இன்ஜின் வந்து மோர் பவர், ஸ்ட்ராங் டார்க் அண்ட் குவிக் ஆக்சலரேஷன். அது மட்டும் இல்லாம எஃபர்ட்டே இல்லாம உங்களால
ஓவர்டேக் பண்ண முடியும். நீங்க ஆக்சிலேட்டர் பிரஸ் பண்ணா கார் உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டா ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். ஸோ ஹைவேஸ்ல நீங்க ஈஸியாவே ஓவர்டேக் பண்ணலாம். பட் அதே சமயத்துல மைலேஜ் பத்தி பாக்குறப்போ ரொம்ப கம்மியா தான் இருக்கும். கம்பேர்ட் டு 1 லிட்டர் டர்போ இன்ஜின், இந்த 1.3 லிட்டர் டர்போ இன்ஜின்ல மைலேஜ் கம்மி தான். நெக்ஸ்ட் 1.8 ஹைபிரிட் இன்ஜின். இப்போ நாளுக்கு நாள் பெட்ரோல் விலையில அதிகமா இருக்கிற நேரத்துல பெட்ரோலோட விலையை பார்த்தாவே நமக்கு தலை சுத்தும். எனக்கு பெட்ரோல் ஒன்றும் அவ்வளோ குடிக்கவும் கூடாது, அதே சமயத்துல எனக்கு ஸ்லோவா ஒரு ஸ்மூத் டிரைவிங் இருந்தா போதும் அப்படிங்கிறவங்க இந்த டைப்பை சூஸ் பண்ணலாம். இந்த சிஸ்டம்ல பெட்ரோல் பிளஸ் எலக்ட்ரிக் மோட்டார் காம்போ இருக்கு. இன்கேஸ் நீங்க லோ ஸ்பீட்ல எலக்ட்ரிக் மோட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். டிராஃபிக்ல இருந்துச்சு அப்படின்னா சைலண்ட் டிரைவ் தான். ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி எக்ஸலன்ட் மைலேஜ் இதுல இருக்கு. சிட்டி டிராஃபிக்ல என்ஜின் ஆஃப் பண்ணிட்டு எலக்ட்ரிக்ல மூவ் ஆகும். சோ உங்களுக்கு இந்த இடத்துல ஃபியூவல் சேஃப் தான். அது மட்டும் இல்லாம இந்த கீர் ஷிஃப்ட் பண்ற ஃபீல், எந்த ஒரு ஜர்க்னஸும் உங்களுக்கு ஃபீல் ஆகாது. உங்களுக்கு ஸ்மூத்தா டிரைவிங் இருக்கும். நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபீச்சர்ஸான சேஃப்டியை பத்தி நம்ம பார்க்கலாம். இதுல 6 ஏர்பேக்ஸ் இருக்கு. இப்போ மாடர்னா வரக்கூடிய எல்லா எஸ்யூவிஸ்லயுமே இந்த 6 ஏர்பேக்ஸ் கண்டிஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் ESC எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் இது இருக்கு. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க வண்டி இப்போ கார் இப்போ மழை நேரத்துல நீங்க ஓட்டுறீங்க, இல்ல ரோடு வந்து கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருக்கு அப்படின்னா கார் ஸ்கிட் ஆகாம உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இந்த சிஸ்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ABS பிளஸ் EBD பிரேக்கிங் ஸ்டெபிலிட்டியும் இருக்கு. ஸோ கிட் சேஃப்டிக்கு ISO ஃபிக்ஸ் சிஸ்டம் இருக்கு. இன்னும் அட்வான்ஸா பாக்குறப்போ இதுல 360 கேமரா இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்கிங்லாம் ஈஸியா இருக்கும். அதே சமயத்துல மழை எல்லாம் பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா ரெயின் சென்சிங் வைப்பரும் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த வைப்பர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிடும். அண்ட் ADAS லெவல் 2 சேஃப்டி சிஸ்டமும் இதுல இருக்கிறதுனால உங்களுக்கு எமர்ஜென்சி பிரேக்கிங், லேன் அசிஸ்டன்ஸ் எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் பிரைஸை பத்தி பார்ப்போம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத பிரைஸை இந்த கார்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எஸ், இந்த எஸ்யூவியோட விலை 10.49 லட்சம் தான். இன்கேஸ் உங்ககிட்ட ஆர்பாஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 40,000 வரையுமே டிஸ்கவுண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம 5 வேரியன்ட்ஸோட இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க இந்த காரை. ஆத்தென்டிக், எவல்யூஷன், டெக்னோ பிளஸ் அண்ட் ஐகானிக். 1 லிட்டர் டர்போ MT ஆத்தென்டிக்கோட ஸ்டாண்டர்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 10.49 லட்சம். இதுதான் பேஸ் வேரியன்ட். இதுவே உங்ககிட்ட ஆர்பாஸ் இருந்துச்சு அப்படின்னா 10.29 லட்சத்துக்கு இந்த கார் உங்களுக்கு கிடைக்கும். எவல்யூஷன் வேரியன்ட்டோட ஸ்டாண்டர்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 11.69 லட்சம். ஆர்பாஸோட பிரைஸ் 11.39 லட்சம். டெக்னோ வேரியன்ட்டோட ஸ்டாண்டர்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 13.49 லட்சம். அதே ஆர்பாஸோட பிரைஸ் 13.19 லட்சம். டெக்னோ பிளஸும் ஐகானிக் வேரியன்ட்டும் இந்த இன்ஜின் டைப்ல இல்ல, பட் அதர் 3 வேரியன்ட்ஸ் எல்லாம் இந்த இன்ஜின் டைப்ல இருக்கு. நெக்ஸ்ட் 1.3 லிட்டர் டர்போ MTயோட இன்ஜின் டைப்ல என்ன பிரைஸ் மாடல்னு நம்ம பார்க்கலாம். ஆத்தென்டிக் வேரியன்ட் இந்த இன்ஜின் டைப்ல இல்ல, பட் எவல்யூஷன் டைப் இருக்கு. எவல்யூஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12.99 லட்சத்துக்கு இருக்கு ஸ்டாண்டர்டோட பிரைஸ். ஆர்பாஸ் இருந்துச்சுன்னா 12.69 லட்சத்துக்கு கிடைக்குது. டெக்னோவோட ஸ்டாண்டர்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 14.49 லட்சம். ஆர்பாஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 14.19 லட்சம். டெக்னோ பிளஸோட வேரியன்ட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 15.29 லட்சம். ஆர்பாஸ் இருந்தா உங்களுக்கு 14.99 லட்சம். ஐகானிக்கோட ஸ்டாண்டர்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 16.99 லட்சம். ஆர்பாஸோட பிரைஸ் 16.59 லட்சம். நெக்ஸ்ட் 1.3 லிட்டர் டர்போ DCTயோட பிரைஸை பார்க்கலாம். சேம் பேஸ் வேரியன்ட்டான ஆத்தென்டிக் இந்த இன்ஜின் டைப்ல வரல. அதர் வேரியன்ட்ஸை நம்ம பார்க்கலாம். எவல்யூஷன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டோட பிரைஸ் 14.49 லட்சம். ஆர்பாஸோட பிரைஸ் 13.99 லட்சம். டெக்னோ வேரியன்ட்ல பாக்குறப்போ 15.89 லட்சம் ஸ்டாண்டர்ட் பிரைஸ். ஆர்பாஸ்னா 15.49 லட்சம். டெக்னோ பிளஸ் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பிரைஸ் 16.69 லட்சம். ஆர்பாஸ் 16.29 லட்சம். ஐகானிக் நம்ம எடுத்துக்கிறப்போ 18.49 லட்சம் ஸ்டாண்டர்ட். ஆர்பாஸோட விலை 18.9 லட்சம் தான். ஸோ இந்த எஸ்யூவியோட ஸ்டார்டிங் ப்ரைஸே 10.49 லட்சம் தான். அதுலேயும் உங்ககிட்ட ஆர்பாஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 40,000 வரையும் டிஸ்கவுண்ட் இருக்கு. புக்கிங் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஆன்லைனில் அஃபிஷியல் வெப்சைட் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரக்டாகவே ஷோரூம் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட ஆர்பாஸ் இருக்கு 31 மார்ச்க்குள்ள நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 40,000 டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நியூ ரெனால்ட் டஸ்டர் 2026 அந்த எஸ்யூவி எப்படி இருக்கு, அதோட பிரைஸ் என்ன, ஃபீச்சர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு ரொம்ப டீட்டெயிலாகவே பார்த்தோம். இன்கேஸ் 10 லட்சம் தான் உங்க பட்ஜெட், அதுக்குள்ள எனக்கு ஒரு எஸ்யூவி வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா இந்த வண்டிக்கு நீங்க போகலாம். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பிராண்ட் பார்ட்னர்ஷிப் மற்றும் அட்வர்டைசிங் என்கொயரிஸ்க்கு brandedbosswala.com என்ற இமெயில் ஐடிக்கோ அல்லது 9108014192 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். Bosswala, be the boss.